ஆராதனை எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆராதனை எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆராதனை மறப்பேனோ மது அன்பே நான் மறப்பேனோ மது அன்பே மண்டியிடுவேனும் பாதத்திலே மண்டியிடுவேனும் பாதத்திலே எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும் உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும் என்னை தேடி என் பின்னே வந்தீரையா என்னை தேடி என் பின்னே வந்தீரையா மறப்பேனோ உமது அன்பை நான் மறப்பேனோ உமது அன்பை மண்டியிடுவேனும் பாதத்திலே மண்டியிடுவேனும் பாதத்திலே இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே பலி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே பலி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே மறந்தீரோ என்று நான் அழுதேனையா மறந்தீரோ என்று நான் அழுதேனையா மறப்பேனோ என்று சொல்லி அனுப்பினீரையா மறப்பேனோ என்று சொல்லி அனுப்பினீரையா மறப்பேனோ உமது அன்பை நான் மறப்பேனோ உமது அன்பை மண்டியிடுவேனும் பாதத்திலே மண்டியிடுவேனும் பாதத்திலே எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆராதனை எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆராதனை மறப்பேனோ உமது அன்பை நான் மறப்பேனோ உமது அன்பை மண்டியிடுவேனும் பாதத்திலே மண்டியிடுவேனும் பாதத்திலே கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Praise the Lord and good to see each and every one of you. வெற்றி வேதாகம ஆராய்ச்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். This Bible study will be a very benefit for you. வேதத்தை ஆராய்ந்து அறிந்து வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்லுவார். When you begin to search and understand the word of God, you will get a more deeper meaning. குணாதிசயத்தை குறித்து பேசிக்கொண்டு Today வருகிறோம். we're going to talk about the character. உலகத்திலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் In order for us to display Christ in our likeness, குணாதிசயின் மூலியமாக தான் கிறிஸ்து வெளிப்படுவார். we can only display Christ through our character. ஒரு சிலர் சிலுவை வைத்துக்கொண்டு இதுதான் கிறிஸ்து என்று சொல்வார். Some they wear cross and to show I'm a Christian. ஒரு சிலர் சிலைகளை வைத்துக்கொண்டு இயேசு படத்தை வரைந்து இதுதான் இயேசு என்று சொல்வார்கள். Some they keep the picture of Jesus or statue to show that I'm a Christian. அதை குறித்து நான் எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை. I want to talk more about that. முக்கியமாக குணாதிசயின் மூலமாக தான் எல்லாருக்கும் கிறிஸ்து வெளிப்படுவார். The very important and essentially is only through correct character Christ
Christ will be revealed in every one of us. இன்றைக்கு குணம் and தன்மை குறித்து நாம் படிக்க போகிறோம். Today we're going to learn about our character, attitude. பெருமை என்ற ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். And the main topic is about pride. எப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலும், even though a person who can be a very good person, அவனுக்குள்ள ஒரு பெருமை வரும் பொழுது, but when a pride enter into his heart, அவன் தாழ்த்தப்படுகிறான். he will be humbled himself. தேவனுக்கு பிடிக்காத ஒரு சில காரியங்கள், these are the things that which God doesn't like. பாவம் கடவுளுக்கு பிடிக்காது. God doesn't like sin. பொய் சொல்வது கடவுளுக்கு God doesn't பிடிக்காது. like people who lie. ஏமாற்றுவது கடவுளுக்கு people பிடிக்காது. who cheat. மாம்சத்தின் கனிகளை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். We have read about the work of flesh in the Bible. அதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத all காரியம். these things is disliked by God. அதுல முக்கியமாக இந்த பெருமையும் குறித்து இருக்கிறது. And one of this is also mentioned is pride. தேவனுக்கு அது அடிமட்டமாக பிடித்துக் கொள்ளாத ஒரு காரியம். This is the very important thing that God totally doesn't like about வேதத்தில் this character. சில வசனங்களை நான் வாசிக்க Now we're going போகிறோம். to look upon the scripture. முக்கியமாக இன்றைக்கு அந்த பெருமையை குறித்து நான் பேச போகிறேன். Today I'm going to talk about on this pride. அடுத்த செஷன்ல பெருமை எப்படி நமக்குள் வருகிறது, The next part we're going to see how this pride enter into our heart அதிலிருந்து எப்படி நாம் விடுதலையாக வேண்டும், and how we can deliver from this pride. இந்த மூணு காரியத்தை குறித்து தான் நான் பேச We're going to see போகிறேன். on these three important factors. இன்றைக்கு முதலாவது அந்த பெருமையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது. Today we're going to see what the Bible talk about நிறைய pride. வேத வசனங்கள் இருக்கிறது. There's a lot, so many verses that we're going to எடுத்து see. எழுதி கொள்ளுங்கள். Please write it down all the scriptures. ஜெபிப்போம். Let's pray. கர்த்தாவே துதிக்கிறோம் ஆண்டவரே. Father, we praise you. இந்த நாளில் இருக்கக்கூடிய இந்த தலைப்பு, The title that we're going to discuss today, ஜனங்கள் புரிந்து கொள்ள கிருபை அளிப்பீராக. let people understand, oh God. ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதி. Lord, they may touch each and every one, you bless இயேசு them. நாமத்தில் ஜெபிக்கிறேன். In Jesus' name we pray. ஆமென். Amen. முதலாவது வசனத்தை நாம் 1 தீமோத்தேயு Let me read மூன்றாவது the அதிகாரம் first 6வது வசனம். verse taken from Matthew, 1 Timothy chapter 3 verse 6. Not a novice, lest being puffed up with the pride, he fall into the same contamination as the devil. அவன் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையினாலே விழாதபடிக்கு நூதன சீஷனாய் இருக்கக்கூடாது. ஆங்கிலத்தில் அழகா போயிருக்கான், puffed up with pride. இருமாப்பு அடைந்து என்று போட்டிருக்கிறது. வேதத்தில் வாசிக்கும் பொழுது, When we read from the Bible, இங்கு விசேஷமாக especially லூசிபர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனோடு இருந்த ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. here began to mention about Lucifer, an angelic which created by God. தேவதூதன். It's an angel. தேவதூதர்களை ஆண்டவர் விசேஷமாக படைத்தார். God has created angels special ways. இங்க ஊழியக்காரனுக்கு அதை ஆண்டவர் கம்பேர் பண்ணுகிறார். Here the Lord compare the character of the angel to a man of அவனுக்குள்ள God. பெருமை விழுந்தது போல நீ இருக்க கூடாது. You cannot be like the Lucifer, how the pride enter into himself. பெருமை ஒரு மனிதனை இவ்வளவு உயரத்திலிருந்து கீழே தள்ளி விட்டது என்பதை பார்க்கிறோம். We see how pride can pull that person which climb up so high to down. அவன் விழுவதற்கு முன்பாக ரொம்ப அழகானவனாக இருந்தான் என்று வேதம் The சொல்லுகிறது. Bible says this Lucifer was so beautiful before he fall. அவன் விழுந்தவுடன் After he had fall, அவன் அருவருப்பாக இருக்கிறான். he was so ugly. அவனுடைய முகம், அவனுடைய பார்வை, செயல்கள் எல்லாம் அருவருப்பாக மாறின. All his character, his face and his nature, everything was ugly. ஆரம்பத்திலே பரலோகத்திலே தேவனுக்கு அந்த பெருமை என்பதை பிடித்துக் கொள்ளாத ஒரு காரியமாக, Even at the beginning, even in heaven, God doesn't like pride at all. உங்கள் வாழ்க்கையில கூட Even in your life, கடவுளுக்கு அந்த பெருமை வருவதை இஷ்டப்பட மாட்டார். God doesn't like pride that enter in your life. 1 யோவான் 2:16 வாசிப்போம். Let's read 1 John chapter 2 verse 16. For all that is in the world, the lust of the flesh, the lust of the eyes, and the pride of life is not of the Father, but is of the world. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவத்தின் வெறுமையுமாகிய உலகத்திலுள்ளவைகள் எல்லாம் பிதாவினுடைய உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். ரெண்டு விதமான காரியத்தை பார்க்கிறோம். Here we see two type of things that was ஒன்று mentioned. தேவனுக்குரிய காரியமும், One is belong to the Father God. இன்னொன்று உலகத்துக்குரிய The காரியங்களும். second belong to the world.
தேவனுக்குரிய காரியம் வித்தியாசமானது. The things that belong to God is different. பவுல் சொல்கிறார், நாங்கள் இலக்கிற மேலானவைகளை தேடுகிறோம். Apostle Paul says we always look for things above. நமக்கு மேலான ஒரு காரியம் இருக்கிறது. There are things that God has placed above. மேன்மையான காரியம், It's heavenly மகிமையான things. காரியம், It's a glorious things. அது தெய்வீக ராஜ்யத்துக்குரியது. That is all belong to the kingdom of God. இங்கு பூமிக்குரிய காரியங்கள், Things of this earthly, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவியத்தின் பெருமை, எல்லாம் உலகத்துக்குரியவைகள். this flesh or the lust of the flesh, the lust of the eye and the pride of life all belong to this world. பெருமை உள்ளுக்குள்ளிருந்து வெளியாகிற ஒரு காரியம். See, this pride, it's always act from inside toward outside. ஒரு மனிதனுக்கு தன்னை தானே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற ஒரு பெருமையோடு சொன்னால் அது ஆபத்து. See, for a man, if he can think or he decide that I can do everything by myself, then it's a danger. கிறிஸ்து மூலமா எல்லாவற்றையும் என்னால் செய்ய எனக்கு பலன் என்று சொன்னால் அது மகிமையான காரியம். If we say like what Apostle Paul said, I can do all things through Christ who strengthened me, that glorify God. அப்படி என்றால் அதுல பெருமை இல்லை. In that we can't see pride. ஏனென்றால் கிறிஸ்து மூலமாக நாம் செய்கிறோம். That everything that we does through Christ. நிறைய காரியங்கள் சொல்லலாம். We can say many things. Preaching, பிரசங்கம், டீச்சிங், போதிக்கிறது, teaching, தேவ ஊழியங்கள், evangelism, பலவிதமான காரியங்கள் நான் குறித்து சொல்லலாம். all kind of a ministry that we can do. அனைத்தும் கிறிஸ்து கொடுத்த பலத்தினால். Everything that we does through God strengthening us. கிறிஸ்து மூலமாக வரும்பொழுது அதுக்கு பெருமை வருவதற்கு வாய்ப்பில்லை. Everything that we does through Christ, there's no pride and nothing to be glorified. நான் கூட நிறைய கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் செய்வேன். Even myself I do some Christian programs. நிறைய உதவி செய்வேன். I also help many. இதுல ரெண்டு கேட்டகரி இருக்கும். There are two type of category. ஒன்று என்னுடைய சொந்த பணத்தை எடுத்து நான் செலவு செய்வது. The first thing is I use my own money and to use it for the ministry. நிறைய செய்திருக்கிறேன் என்னுடைய சொந்த காசு. I have done many things through my own அதே நேரத்துல at the same time நல்ல மனிதர்கள், எனக்கு தெரிந்த சில நல்ல மனிதர்கள், அவர்கள் கூட எனக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் பணத்தை எடுத்து நான் உதவி செய்கிறேன். At the same time I know many good people who also fund this for these programs, and I use their money also for channel the ministry. இதுல ரெண்டு வித்தியாசம் இருக்கும். There are two different things in this. இதுல என்ன பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமில்லை. There's nothing for me to boast about myself. என்னிட்டு கொடுக்கும் பொழுது நான் கொடுத்தேன் என்று சொல்லலாம். See, when I give from myself, I say it's from me. மற்றவர் மூலமாக பெற்றுக்கொண்டதை When things that I receive through other people, தேவன் கொடுத்தார் என்று சொல்ல வேண்டும். I will say that God has given. எனக்கு கூட பார்த்தா Even for myself, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் தான் என்னால் கொடுக்க முடிகிறது. I can only give through the blessings of God. அப்படி என்றால் ஆண்டவர் through Christ, ஆண்டவர் மூலமாக என்ன ஆசீர்வாதம் அதில் நான் கொடுக்கிறேன். These things happen through Christ who bless me, and through that I able to channel to others. தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். God bless everyone. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் இருக்கிறது. Everybody will receive the blessings of God. பலவிதமான ஆசீர்வாதம் இருக்கு. Many type of blessing they receive. அந்த ஆசீர்வாதம் எடுக்கக்கூடிய அந்த பொருள், அந்த கண்டெய்னர் சரியில்லை. The only important thing is the vessel that receive the blessings of God. அந்த வெசல் சரியாக இருந்தால், if the vessel only is right, அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு பெருகும். that blessing will multiply and increase. அந்த வெசல் தவறானதாக இருந்தால், if the vessel is not right or is wrong, இது ஆசீர்வாதமாக இருக்காது. it will not be a blessings. அதனால இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, therefore the Bible says here, பெருமையும் இச்சையும் மாம்சத்தின் இச்சையும் கண்ணின் இச்சையும். Here is talking about the lust of the flesh, the lust of the eye and the pride of the life. அதோடு ஜீவியத்தின் பெருமையும். And also he says the pride of life. இதெல்லாம் உலகத்துக்குரியது. All these belong to the world. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். I believe you understand எதற்காக this. லூசிபரை, சாத்தானை பூமிக்கு தள்ளி விட்டார் என்று சொல்லி. You only can know the reason why the Lord has thrown Lucifer from heaven. அவன் தேவனுடைய சமூகத்தில் இருந்தும் கூட, even though he was in the presence of God, இந்த ஜீவியத்தின் பெருமை, உலகத்துக்குரிய பெருமை அவனுக்குள் வந்தது. because of the pride of the life that is entered into his
heart, என்ன ஆயிடும்? what happened? அந்த பாய்சன், அந்த பெருமை என்ற பாய்சன் பூமிக்குரியது, உலகத்துக்குரியது. கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் வரும்பொழுது ஆண்டவர் அதை சபிக்கிறார். See here, the pride of the life which is belong to the world, when it enter into the heart of the Lucifer, which is not the kingdom of heaven, therefore God curse it. அதை பாதாளத்துக்கு தள்ளி And விடுகிறார். not only that, the Lord push it to the hell. அருமையான தேவ பிள்ளைகளே, Children of God, இந்த ஸ்டடியில நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. through this teaching you must understand one thing. நமக்குள் பெருமை வரும் பொழுது, When the pride enter into a heart, இது தேவனுடைய ஆலயம். this is the temple of God, தேவன் குடியிருக்கக்கூடிய where இடம். the Lord dwells in our heart. தேவனுடைய ராஜ்யம் உன் இதயத்துக்குள் இருக்கும். The kingdom of God is in our heart. தேவன் உனக்குள் இருப்பார். The Lord will be in us. அந்த பெருமை உனக்குள் வரும் பொழுது, See, when the pride enter into the heart, என்ன நடந்தது லூசிபருக்கு? what happened to Lucifer? அதே நிலைமை தான் உனக்கும் The வரும். same thing will happen to you. பெருமை வரும் பொழுது நீ எல்லாத்திலும் தள்ளப்பட போகிறாய். See, when you pride enter into life, we will be pushed or you will fall down to everything. பெருமையோடு நீ எதை செய்தாலும் அது உனக்கு வாய்க்காமல் போகும். See, whatever we do with the pride, it doesn't work. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது திட்ட தெளிவாக இது உலகத்துக்குரியது. Therefore, the Bible clearly says this pride is belong to the world. சில நேரங்களில் நான் செய்தித்தாள்களில் நான் பார்க்கறது உண்டு. Sometimes I read through the newspapers டிவிகளில் பார்ப்போம், or in televisions. யாராவது பொருளாதாரத்தில் உதவி செய்தால், Whenever people help them in their provisions, ஒரு செக் இருக்கும். அதே போல லோன் மாடலில் பெரிய செக்கு எழுதுவாங்க, செய்வாங்க. You see, whenever they give for the welfare of the people, there's a normal check, small check, but on that giving they have a big signboard check. ஆனால் அவங்க மாற்றக்கூடிய செக்கு பணம் காசோலை சின்னது தான். The check that they write and give is only a small. ஆனால் ஒன்னொன்று பெருசாக செஞ்சு வச்சுட்டு காட்டுறது எதுக்கு சொல்லுங்க? They will make a big check. You know why they do that? அது பெருமை. That is for pride. படம் பிடிச்சு இதை பாருங்க, எத்தனாயிரம் வெள்ளி இவங்களுக்கு நான் கொடுத்தேன் என்று காட்டுவது. In order to show to the people that I have given such much to help to people. வேதம் சொல்லுது இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது. The Bible says what the left hand give, the right hand cannot இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். Now you will have a question. பாஸ்டர் பிலிப் வேகமான ஆளு தான். Pastor Philip is very இவர் செய்த உதவிகள் எல்லாம் பேப்பர்ல போடுறாங்களே. whatever he does, the welfare for people, it all come out in the newspaper. பேப்பர்ல வருகிறது. காரணம் என்ன? The reason why it come out in newspaper, நான் செய்கிற உதவிகள், whatever help that முதல்ல சொன்னேன், I told earlier, சொந்த பணமா இருக்காது. it's not my own money. மற்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு துளி பெருமெல்ல மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பார். Some other people will give little by little, that is been collected. கொடுத்தவர்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் இந்த மாதிரி பொதுவாக செய்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இதை நாம் செய்கிறோம். The reason that we will advertise in the newspaper is to show to others that we have done this program for இது them. பெருமை அல்ல. This is not a pride. அதாவது நம்மளை தற்காத்துக் கொள்வது. This is to protect ourselves. மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் உதவி செய்து விட்டோம். This is to show to the people who have funded to that we have that program. கொடுத்தவர்களுக்கு மன சந்தோஷமாக And the person who have channeled this fund, they will be happy. அடுத்த முறை அவர்கள் கொடுப்பார். Next time they will also will fund. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது. Therefore the Bible says, இயேசு கிறிஸ்து மூலமாக செய்வதெல்லாம் பெருமை அல்ல. whatever we do the things or does the things through Christ, it doesn't pride. மற்றதெல்லாம் உலகத்துக்குரியதுக்கெல்லாம் பெருமை தான். Whatever things of the world is involved in pride. நம்பர்ஸ் என்னாகமம் 12வது அதிகாரம் Let's read Numbers. 1 John 2:16. 1 யோவான் கரெக்ட்டா? Numbers chapter 12 verse 2. என்னாகமம் கரெக்ட். என்னாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனம். So they said, has the Lord indeed spoken only through Moses? Has he not spoken through us also? And the Lord heard it. கர்த்தர் மோசேயை கொண்டு பேசினாரே, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். இது ஒரு விதமான பெருமையை கொண்டு வருகிறது. Here the scriptures to show that a kind of a pride that is coming. மிரியாம், the sister of Moses, Maryam, ஆண்டவர் மோசேயுடைய சகோதரி. she was the sister of Moses. நன்மை செய்தாள். She has done many good things. அந்த பெட்டியிலே, நாணல் பெட்டியிலே மோசே இருக்கும் பொழுது, இந்த நதியிலே போகும் பொழுது அவன் சரியான இடத்துல சேர மட்டும் அவள் கூட இருந்ததை பார்க்கிறோம். When the birth of the Moses, sister Maryam was
brought Moses and put it in the basket and sent to the right place. she wait அவள் அது போய் சேர்ற வரைக்கும் காத்திருந்தான். She was waited until the basket reached. ஏன்னா பாஸ்கெட்ல பேபி திடீர்னு முழுகிடுச்சுன்னா அவ பாதுகாத்தா. Is to protect if in case the basket was sink into the river. செய்த கிரிகைகள் நல்ல கிரிகைகள். You know, all the things that she had done was good. கர்த்தருக்காக நடனம் ஆடினாள். She danced before the Lord. தேவன் செய்த அற்புதத்துக்காக நடனம் ஆடினாள். She danced for the miracle that God has done. எல்லாம் நல்லாக தான் இருந்தது. Whatever she does was good. ஆனால் ஒரு நேரம் வரும் பொழுது But a time came, மக்கள் எல்லாம் மோசேயிடம் போகிறார்கள். all the people go to Moses. மோசேயிடம் பேச போகிறார்கள். When they went to talk to மோசே Moses, தான் ஆலோசனை கொடுக்கிறார். Moses was giving counsel to them. பெருமை வந்தது அவளுக்கு. Within her there's a pride. அந்த பெருமை என்ன செய்கிறது என்றால், You know what the pride does? மோசேயிடம் மாத்திரம் தான் ஆண்டவர் பேசுவாரா? God only speak to Moses alone. எங்ககிட்ட தான் பேசுவார். God also can speak to us. ஊழியம் செய்கிறேன். We are doing ministry. ஒரு நாள் என் ஆபீஸுக்கு ஒரு சகோதரி வந்தார்கள். There was a brother who came to my office. They want to leave the church. சபையை விட்டு போகணும்னு நினைத்தாங்க. So வந்து என்ன பார்த்தாங்க. They came to see me. I'm only the lady was there sitting in the office room. அந்த சகோதரி மட்டும்தான் நான் அமர்ந்திருந்தேன். அவங்க இப்படி தான் சொன்னாங்க. She was just saying like that. She just say this word. உங்கள்கிட்ட ஒண்டி தான் ஆண்டவர் பேசுவாரா? God only speak to you alone. நீங்க தான் பெரிய தீர்க்கதரிசி. You think you are a big prophet? எங்ககிட்ட ஆண்டவர் பேச மாட்டாரா? You think God doesn't talk to us? ஆண்டவர் எங்ககிட்ட பேசினார். God has spoken to us. சர்ச்சுக்கு போ சொல்லி. The Lord told us to out from the church to start another ministry. சொன்னாங்க என்கிட்ட. They came and told me. They directly told me. அருமையான தேவ பிள்ளையே. Children of God. இன்னைக்கு அந்த குடும்பம் சின்ன பண்ணமா சதறி போயிடுச்சு. Today the family has lost their title. ஏனென்றால் பெருமை அவர்களுக்குள் வந்து விட்டது. Because pride enter into them. கர்த்தர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவார். God will use each and every one of us. கடவுளுக்கு ஆசை. It's a desire of God. ஆனால் மனிதனுக்குள்ளாக அந்த பெருமை உள்ள வந்த பிறகு, see, for a human being, when the pride enter into his heart, என்ன ஆயிட்டது அவளுக்கு மரியாமுக்கு? now what happened to Maryam here? அடுத்த வசனத்தை வாசிப்போம். Let's read 12:9. Numbers chapter 12 verse 9. So the anger of the Lord was aroused against them, and he departed. கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். அவங்களுக்குள்ள பெருமை வந்தோடனே யார் ஆத்திரப்படுறா? You see, when the pride entered to them, who get anger? இப்போ யாராவது பெருமையாக பேசினா எனக்கு ஆத்திரம் வராது. See, when people talk about when they enter, when they talk, I don't feel their anger. சொல்லுவாங்க, நீங்க என்ன பிரசங்கம் பண்றீங்க? You know what kind of a preaching that you do? சரியா தெரியும். You don't know how to preach. It means எங்களுக்கு நாங்க better than you. உங்களை காட்டிலும் நாங்க ரொம்ப நல்லது சொல்லி இருக்காங்க. A lot of people have said, நீங்க படிப்பறிவு இல்லாதவர். You are uneducated. Stupid. நீங்க வந்து stupidனு சொன்னாங்க என்ன? There are people have said you. நிஜமா சொல்றாங்க அப்படி, நீ stupid, நீ படிப்பறிவு இல்லாதவன். People say you are uneducated. நாங்க ஆங்கிலம் பேசி நல்ல படிப்பறிவு உள்ளவங்க. We have spoke good English and we have educated people. நேரா என்ன சொல்றாங்க? They came directly and spoke to me. உண்மைதானா? நான் படிப்பறிவு இல்ல. This is the truth. I am not that educated. ஆனா படிப்பறிவு இல்லனா தேவ அறிவு எனக்கு இருக்கு. Even though I am not educated, but I know the knowledge of God. I don't have education, but I got dedicated life. தமிழ்ல எப்படி சொல்லுங்க? ஒப்புர கொடுத்த ஊழியம். இன்னைக்கு சொல்லப்பட்ட குடும்பம் உள்ள எல்லாம் செதறி போயிடுச்சு, பின்மாறி போய். That family that came, now they all dispersed. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, what I'm trying to say, பெருமைப்படும் பொழுது, when you get into pride, நான் ஒண்ணும் செய்ய முடியாது. You can't do anything. நான் ஏற்றுக்கொண்டேன். I have received it whatever they say. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ஆங்கிலம் தெரியாதுதான். I told them, yeah, really I'm not educated, I'm doing English. அவங்களுக்குள்ள பெருமை. You know, the pride entered into them. You know what happened to them today? யார் அவங்க மேல ஆத்திரப்பட்டாங்க? Who got angry with them? Not Pastor Philip. நான் அவங்க மேல கோபப்படல. நான் போய் அவங்களுக்கு ஜெபம் பண்ணதும் உண்டு. I went and prayed for them. நான் பிள்ளைங்கிட்ட பேசி ஜெபம் I spoke to their children as I pray. தினமும் காலையில 4:30 மணிக்கு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜெபிக்கிறது எல்லாருக்கும். I used to pray even when I wake up in the morning 4 o'clock. அருமையான தேவ பிள்ளையே. My beloved children of God, one thing that you must know, ரொம்ப முக்கியம் இதுதான். Very important. உனக்குள் பெருமை வரும் பொழுது, whenever the pride enter into your life, தேவ கோபாக்கினை உன் மீது வரும். The anger of God will come upon you. தேவ கோபாக்கினை வந்தால் ஓ unto you, உனக்கு ஐயோ. When the anger of God come into you, you will be oh unto God. We read James யாக்கோபு 4:6 வாசிப்போம். Let's read James chapter 4 verse 6. But he gives more grace, therefore he says, God resists the proud, but he gives grace to the humble. அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன்
பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. வேதம் திட்ட தெளிவமாக சொல்லுகிறது. See, the Bible very clearly and says, பெருமை உள்ளவருக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார். see, for those who are pride, God receives them. அருமையான தேவ பிள்ளைகளே, Children of God, நான் உங்களை எதிர்த்தால் வேற காரியம். see, when I against you is some other things. சில பேர் சபைக்கு எதிர்ப்பாக வருவார்கள், Some people come against the church. இயேசுக்கு எதிர்ப்பாக கோஷம் விடுவார்கள், They will also come against Christ. உபதேசத்தை குறித்து எதிர்ப்பு They வரும், will come against regarding the doctrine of the church. கமிட்டியில எதிர்ப்பு வரும், Sometime in the committee they will be பலவிதமான against. எதிர்ப்புகள் வரும். A lot of against comes. ஆனால் பெருமையான எதிர்ப்பு வரும் பொழுது Whenever the pride, such a pride comes against, யார் திரும்ப உங்களை எதிர்க்க போகிறார்? you know who going to come against you? நீ பெருமையாக பேசப்பட்ட அந்த நபர் அல்ல, Not the person that you spoke against them. அதாவது நீ கொண்டேம் பண்ண அந்த மனுஷன் அல்ல, Not the person that you have lowered கர்த்தரே down. எதிர்த்து நிற்பார். You know, God Himself will come against you. அருமையான தேவ பிள்ளையே, Children of God, கர்த்தர் அன்பானவர், our God is a loving God. கடவுள் மனதுருக்கம் உள்ளவர். Our God is a God of compassion. ஆனால் பெருமை என்று வரும் பொழுது, But when pride enter in, அப்படின்ற உலகம் உனக்குள் வந்து விட்டது, when the world enter into your heart, உனக்குள்ள அந்த உலகத்துக்குரிய காரியங்கள் வந்து விட்டது. when the things of the world that enter into your heart, அதாவது கர்த்தர் செய்த நன்மைகளை குறித்து பெருமைப்படுவது அது வேற காரியம். you know, when you boast about the things that God has done in your life, it's totally different. தைரியமா சொல்லலாம், With boldness you can say, கர்த்தர் என்னை நல்ல உடை கொடுத்து ஆசீர்வதித்தார், the Lord has blessed me with a good garment. கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வாகனத்தை கொடுத்து God has given a good vehicle. நிறைய சாட்சி நான் சொல்லலாம், I can tell many testimony எப்படி to you. தேவன் கொடுத்தார் என்று. How God has blessed. அவ்வளோ நல்ல தேவன். Our God is a good God. அதை நாம் சொல்லும் பொழுது அது பெருமை அல்ல. See, when you talk about the goodness of God, that's not pride. நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன், I have went for ministry. எனக்கு ஒரு ஷூ இருந்தது, I have a shoe. அது கொரக்கடாய் திறந்துடுச்சு மின்னுக்கு லேசா. It's like a crocodile shoe. It's already open. போகும்போது நல்லா தான் இருந்தது. It's good when I went for the ministry. மீட்டிங் போறேன், அப்பாதி திறந்துருக்குது. When I was doing the ministry, suddenly the shoe has opened. அது ஒரு பெரிய சபை, ஒரு 50,000 பேர் அந்த சேவிஸ்ல It's a கலந்து. big church, almost 50,000 people. டிவி ரெக்கார்டிங் நடக்குது, They were recording at that time நான் பிரசங்கம் பண்ணிட்டேன். while I was preaching. ஆனா அதுல ஒரு மனுஷன் But one man in that meeting, என்னுடைய காலனி பிஞ்சிருக்கிறத பார்த்துட்டாரு. he saw that my shoes was open. மீட்டிங் முடிந்தவொடனே After the meeting over, அந்த சகோதரர் the பாஸ்டர் சொல்றாரு, the pastor say, இவரை நான் லஞ்சு கொண்டு போகவா? can I bring him for lunch? அந்த பாஸ்டர் சரி கூட்டிட்டு போங்க. Pastor said, no man, you bring the pastor for lunch. நானும் போனேன். I follow with him போனோடனே ஒரு பெரிய ஷாப்பிங் மால், in a big shopping mall. அருமையான சாப்பாடு, Nice food. அப்பெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். During that time I eat very இன்னைக்கு good. தான் நான் சாப்பாடு ரொம்ப குறைவு. Only அந்த now I have காலங்கள்ல limited my நல்லா food. ருசித்து சுவைத்து ருசித்து நன்றாக சாப்பிடுவேன். That time I really enjoy the food and taste சாப்பாடு the முடிஞ்ச food. உடனே After நேரா the food, ஒரு கடை கொண்டு போனார். then he brought me to the shop. அது பெல்லி ஷூ கம்பெனி. The shop is selling a belly shoes. போனோடனே பாஸ்டர் இந்த ஷூ பாருங்க எது நல்லா இருக்கு. When we reached to the shop, he said, Pastor, look which shoes you like. நான் வேர் பண்ணியிருக்கேன், அன்னைக்கு வேர் பண்ண ஷூவோட விலை 29 வெள்ளி. The shoe that I was wearing is only 29 ringgit. மலேசியாவில் வாங்கினேன். I bought it from Malaysia. அது இட்ஸ் நாட் குட், அட்லீஸ்ட் போடலாம், பாவிக்கலாம். You can use. அவர் அந்த கடையில் போய் ஷூவை காட்டுறாரு. When he went to that shop and showed me the shoe, ஷூ அந்த கடையில் உள்ள ஷூவோட விலைகள் எல்லாமே 1000 வெள்ளிக்கு மேலே தான் இருக்கு. all the shoes that has been placed there is above 1,000. எப்படி நான் வாங்குவேன்? How can I buy? நான் ப்ரைஸை பார்த்துட்டு நான் வேணான்னு. I look at the price, I say to the man, I don't want. அவரு விடவே இல்லை. He never give me. அவரே Let me go. போயிட்டு ஒரு ஷூ எடுத்துட்டு வந்து He himself took a shoe and brought it to me. என்னோட ஷூவை அவரே அவர் கையாலே கழட்டி With his own hand, he removed my shoes. ஷூவை கழட்டிட்டு, பாஸ்டர் சுவிசேஷத்தை சுமந்து போறவங்க பாதம், Your foot is the one who bringing the gospel. அந்த ஷூவோட விலை நம்ம காசுக்கு 1700 வெள்ளி. It is almost 1,700 ringgit. எடுத்து என் கால் அவரே போட்டு விட்டு, He himself wear for me, பாஸ்டர் இதில் போங்க பாஸ்டர். and he said, Pastor, you wear this. எனக்கு கண்ணீர் தான் வந்தது.
My eyes are full of tears. சாதாரண ஒரு மனிதன். I'm just a normal இதை person. நான் சாட்சியா சொல்லி இருக்கிறேன். I have told this as a testimony in the ஏன் church. சொல்லுகிறேன்? You know why I'm telling these testimonies? கர்த்தரை பெருமைப்படுத்துகிறேன். I want to glorify God. கர்த்தரை I want to மகிமைப்படுத்துகிறேன். magnify the name of the தேவ Lord. பிள்ளையே, Children of God, இந்த விலை உள்ள சப்பாத்தை போடுவதற்கு நான் பாத்திரம் நல்லதா, and I'm not worthy to wear this so expensive shoe. ஆனா தேவனுடைய பார்வைக்கு But in the eyes of the Lord, நான் அதை போட வேண்டும் என்று அவருக்கு ஆசை. God desired that I need to wear the இதே shoes. போல ஆண்டவர் நிறைய எல்லா கடிகாரம் நினைப்பேன், சட்டை சொல்லுவார். நீங்க சொல்லுங்க, அவ்வளவு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கு. The same thing in many ways that God has blessed me. Watch, t-shirt, dress and everything. எதை கேட்டாலும் வேணாம்னு சொல்லிடுவேன். Everything when we ask, I say to one. அப்ப நான் சொல்லும் பொழுது இது கர்த்தர் எனக்கு கொடுத்தார். When I begin to say that this God gave to me, இது பெருமை அல்ல. this is not a pride. கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். This must glorify God. லெவிட்டிகல்ஸ், லேவியராகமம் 26வது அதிகாரம் 19வது வசனத்தில். Let's read Leviticus chapter 26 verse 19. I will break the pride of your power. I will make your heavens like a iron and your earth like a bronze. உங்கள் வல்லமையின் பெருமையையும் முறித்து உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தை போலவும் ஆக்குவேன். தேவன் உங்கள் வல்லமையை பெருமையை முறிக்கக்கூடியவராக இருக்கிறார். See, our God will break the pride of our power. உனக்குள்ள பெருமையை வச்சே உன்னை அழித்து விடுவார். With the pride that you have, the Lord will be able to destroy you. பிசாசு தான் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறார். And when you look at the thief or the devil, he's only come to kill, steal and destroy. உனக்கு பெருமை வரும் பொழுது, But when pride entered you, நீ ஒரு கதவு திறந்து விட்டாய். you already open a door for him. அந்த பிசாசு உன்னை வந்து அழிப்பதற்கு. You enter the door that the devil will come and destroy you. So தேவ பிள்ளைகள், As children of God, பெருமையை நாம் அனுமதிக்க கூடாது. we should not allow to pride to enter. வருகிற அடுத்த வாரத்துல The coming week, இதை குறித்து நான் கொஞ்சம் ஆழமாக I will சொல்ல explain to you deeper எப்படி அது உங்களுக்குள்ள வருகிறது. how it can enter into your heart. ஒரு காரியத்தை குறித்து பார்ப்போம். Let's read one very important things. 2 நாளாகமம் 26வது அதிகாரம் 16வது வசனம். Let's turn to 2 Chronicles chapter 26 verse 16. But when he was strong in his heart, was lifted up to his destruction, for he transgressed against the Lord his God by entering the temple of the Lord to burn incense on the altar of incense. அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். இங்கு மனமேட்டிமை, அது பெருமையை குறித்து சொல்லுகிறது. Here is talking about the pride of the person. நேபுகாத் நேச்சர் ஒரு நாள் அப்படித்தான் சொன்னான். One time King Nebuchadnezzar was also said that. என் மகத்துவத்தின் மகிமைக்கு கட்டப்பட்ட மகா பாபிலோன் அல்லவா என்று பெருமை பாராட்டு. He says this Babylon that was built, it's for my glory and my honor. கடைசியில் என்ன ஆயிடுச்சு? At last what happened? வேதம் சொல்லுது, மாடை போல பனியிலே புல்லை தின்னுகிற மனுஷனாக மாறி. He became like a cow that is began to eat the grass of the earth. பெருமையினால். This is because of pride. இங்க ஊசியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் அருமையான ஒரு மனிதன். Here we see King Uzziah, or a nice person. நான் பலமுறை அவரை குறித்து நான் பேசியிருக்கிறேன். I have preached about him many times. வேதத்தில் சொல்லுது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் முடிவு நலமாக இருக்கு. See, the Bible says end must be better than the beginning. அது எப்படி நடக்கும் என்று How சொன்னா, it can happen? ஆரம்பத்தில் இருந்து நீ வளர வேண்டுமே தவிர பெருமையோடு வளரக்கூடாது. See, from the beginning until the end, you need to grow, but we shouldn't grow together with the pride. பொறுமையாக வளரலாம், பெருமையாக வளரக்கூடாது. We need to grow in patience, but not in pride. வளர்ச்சி நன்றாக இருந்தது. The pride, the growth was good. துவக்கம் நன்றாக இருந்தது. Beginning was good. அவன் தன்னை தாமே தாழ்த்தி தாழ்மையாக இருந்த மனிதன். He was at the beginning was a humble man. ரொம்ப வாலிப வயது. He was a young king. அருமையான ஊழியம் செய்திருக்கிறார். He was doing a lot of ministries. வேதம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் செய்தது தகப்பன் செய்தது காட்டிலும் தேவனுக்கு பிரியமானதை செய்தான் என்று சொல்லி. In even the Bible says he has done more things that is good in the sight of God than his father.
அப்படி என்றால் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்த ஒரு மனுஷன் A person who does the thing that is pleasing unto God, அவன் செய்ததெல்லாம் வாய்க்க பண்ணி கொண்டிருந்தார். whatever he does, God began to prosper. ஆபிரகாம் சொன்னார், நீ செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுவேன். That's how the Lord promised to Abraham, whatever you does, it prosper. இவனை எல்லாத்தையும் வாய்க்க பண்ணார். Whatever he does, the Lord prosper him. ஒரு காலகட்டம் வரும்பொழுது A time for him, அவனுக்குள்ள ஒரு பெருமை வந்தது. a pride entered into his heart. அந்த பெருமை வந்தவுடன் When the pride entered into his heart, எதை செய்யக்கூடாதோ அதை செய்யறான். what he is supposed not to do, he does it. பெரியவர்களை எதிர்த்து பேசுகிறான். He began to speak against the elders. பலவிதமான கேரக்டரை நம்ம பார்க்கிறோம். You can see different type of character in him. எப்படி அந்த மனுஷனுக்குள்ள இந்த பெருமை வந்தது? How pride entered into King Uzziah. அடுத்த வாரம் Next week, இதுக்கு பதில் கிடைக்கும். you will get the answer. அருமையான தேவ பிள்ளைகளே, Children of beloved children of அடுத்த God, வாரம் கவனமாக நீங்க கேளுங்கள். be careful. Come and listen next week. முக்கியமாக வேதத்தை கிறிஸ்துக்குள் வளர வேண்டியது வேத ஆராய்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். If you want to grow in your life, that you must join these Bible studies. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மாத்திரம் போதாது. Not only enough to listen and come on the Sunday. நீங்கள் இந்த வேத ஆராய்ச்சியிலும் கலந்து கொள்ளுங்கள். You also must come and join in Bible studies. அமர்ந்திருந்து அதை கேளுங்கள். Sit and listen to the word of God. நிச்சயமாக கர்த்தர் ஒரு காரியங்களை Surely God will speak to you one thing. பெரிய எழுப்புதல் வரும் உங்க A great awakening will come inside our ஒரு heart. நிமிஷம் ஜெபிப்போம். Let's we pray to God. பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே, Our holy and heavenly Father of ஒவ்வொரு God, தேவ பிள்ளைகளும் கரத்தில் we போகும். commit each and every children of God. எல்லா பெருமைகளையும் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். Lord, we come against every spirit of pride in them. ஒவ்வொருவரும் தொட்டு ஆசீர்வதி. Lord, you touched and blessed each and every one of them. இயேசுவின் நாமத்தில் In Jesus' name we pray. ஆமென். Amen. அவையான தேவ பிள்ளைகளே, My beloved children of God, அவை திறந்து விட்டது. church is open, ஆனால் ஒரே ஒரு ஆராதனை தான். but there's only one service is going on. சீக்கிரத்தில் உங்கள் பெயர்களை கொடுத்து விடுங்கள். Please give your name as soon as possible to Pastor. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் சொல்லியிருந்தோம். We have said up to Tuesday. அப்படி சூழ்நிலை இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்பொழுதும் நீங்க அழைப்பு சொல்லலாம். If the situation is good, you also can still call unto us. நேராக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். You can call directly to Pastor us. தாஸை You can call call பண்ணுங்கள். Pastor Das. சொல்லுங்க நாங்க வருகிறோம் என்று சொல்லி. Inform them that you are going. பேர் கொடுத்தவர்கள் மறந்து விடாமல் வந்து விடுங்கள். For those who have registered their name, please don't forget to come. அடுத்து அப்போஸ்தலிக்கல் மீட்டிங் ஒன்று நடைபெறுகிறது. Next is the Apostle Prophetic Convention. அதில் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். Everybody must join in this meeting. வித்தியாசமாக நடைபெறும். It's going to be a different movement of God. இந்த வித்தியாசத்திலே கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை உனக்கு காட்டுவார். In this great movement, God will make something different. வாழ்க்கையிலே வித்தியாசம். There will be different in your life. ஊழியத்திலே வித்தியாசம். Something different in your ministry. குடும்பத்திலே ஒரு வித்தியாசம். Even in your family, there will be something வியாபாரத்திலே ஒரு different. வித்தியாசம். Even in your business, there will be a difference. இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுங்கள். As you come and join these கர்த்தர் அடுத்த ஆண்டுக்குரிய தரிசனத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். the Lord is going to reveal the vision that is for next year. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Give up on me. Your love is holding on and it won't let